உனக்கு எப்படி நம்ம ஹார்ட்ல லேப்டாப் சவுண்ட் ப்ரொடியூஸ் ஆகுதுன்னு தெரியுமா? இல்ல எனக்கு தெரியாது. சரி, அது என்ன சீக்ரெட்னு பார்க்கலாமா? பார்க்கலாம். ரெண்டு சவுண்ட் இருக்கு, ஒன்னு லப், இன்னொன்னு டப். லப் சவுண்ட் எப்படி ப்ரொடியூஸ் ஆகும்னா, நம்ம வென்ட்ரிகல்ஸ் கான்ட்ராக்ட் ஆகும்போது மிட்ரல் வாலும் ட்ரைகஸ்பிட் வாலும் க்ளோஸ் ஆகும். அப்பதான் நம்மளுக்கு லப் சவுண்ட் ப்ரொடியூஸ் ஆகும். எப்ப டப் சவுண்ட் எப்ப ப்ரொடியூஸ் ஆகும்? டப் சவுண்ட் எப்ப ப்ரொடியூஸ் ஆகும்னா, நம்ம வென்ட்ரிகல்ஸ் ரிலாக்ஸ் ஆகும்போது பல்மனரி வால், அயோர்டிக் வால் ரெண்டு வால்வும் க்ளோஸ் ஆகும். அப்பதான் நமக்கு டப் சவுண்ட் ப்ரொடியூஸ் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கையெடுத்து செஸ்ட்ல வைங்க. Can you feel your laptop? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இன்ஸ்டால எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க.